கூட்டு பண்ண வைக்கிறதுக்கு தீவனங்கள்னு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்டது இருக்குது கார்த்தி. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா சொல்கிறேன் கேளுங்க. என்னுடைய பண்ணையில் 70% பூர்த்தி பண்ணுறது நான் வந்து ஜிஞ்சு ஆப்பிள். 70% அதுதான் நான் பூர்த்தி பண்ணுறேன். அதை ஏன் பூர்த்தி பண்ணுறேன் அப்படின்னா, ஆடு வேஸ்ட் இல்லாமல் சாப்பிடுது. அது ஐ மீன் அது ஃபீல் குட். அது வந்து நல்லாவே ஃபீல் பண்ணி சாப்பிடுது. இப்போ நீங்கள் சூப்பர் நேப்பியரை வெட்டி போட்டிங்க, அதை மட்டும் வெட்டி போட்டிங்கன்னா பாதி சாப்பிடும், மீதி வந்து சாப்பிடாது. ஸோ அதனால் என்னுடைய 70% தேவையை வந்து நான் ஜிஞ்சு ஆப்பிளால் சமன் பண்ணுறேன். மிச்சமே இருக்காது. நம்ம மிச்சம் சாப்பிட்ற மாதிரி அது மிச்சமே இல்லாமல் சாப்பிட்றோம். அது மாதிரி அப்புறம் பார்த்தீங்கன்னா வேலி மசாலா வச்சுருக்கேன், சூப்பர் நேப்பியர் வச்சுருக்கேன், மல்பெரி வச்சுருக்கேன், அகத்தி வச்சுருக்கேன். நம்ம பக்கத்து கொள்ளையில் சொன்ன பார்த்தீங்களா, அங்கே வந்து பார்த்திங்கன்னா காக்கா சோளம் போட்டிருக்கேன் நான். ஸோ இது மட்டும்தான் நான் வச்சுருக்கேன். ஆனால் இதில் பார்த்தீங்க அப்படின்னா வேலி மசால் தவிர்த்து இதெல்லாம் தவிர்த்து முயல் மசால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. பட் நம்ம